कॉल बटन हेलो हाँ नाना फोन பண்ணுறது ஆ பண்ணுறது ஏமாத்துறதுக்கு சொல்லலாம். நான் ஏமாத்துறதுக்கு சொல்ல கல்புள்ளி அவ்வளோ ஓலா ஓட்டம் வெடி பூச்சி நாளைக்கு தான் நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணிட்டு போகிறேன் சர்ச்சுக்கு வந்து வாங்கி வச்சுட்டு போகிறேன். எங்கன்னா சொல்லிக்கலாம் ரெடி பண்ண சொன்னாங்க அதான் பத்தியா அதுக்காக எங்க சரி பஞ்சாயத்து வேலை பஞ்சாயத்து கால் பண்ணிட்டாங்க அது இல்லாமல் Hello.